वेलकम टू इंट्रोटेक तमिल यूट्यूब चैनल इंदर ट्यूटोरियल अरसु अलुवलगंगल पनीपुरी रा अनेवरुकुमान ट्यूटोरियल कुरिपा क्लर्क लेवल जूनियर असिस्टेंट असिस्टेंट सूपरनेंट इवंगलके रोंबवे यूस्फुलान ट्यूटोरियल इदु ऑफलाइन पेरोल सॉफ्टवेयर मूलमाग नॉन सैलरी बिल एप्पडी प्रिपरेशन पण्रदु एन्बदै इंद वीडियोवुल पार्क्क पोरोम ओव्वोरु अरसु अलुवलगंगल्लयुम टेलीफोन बिल इबी इतमी बिल्स प्रिपरेशन पड़े ऑफलाइन पेरोल प्रिपरेशन पड़वा इनमों प्रिपरेशन नील मावट मटम इेरोल सिस्टमुक मारी ऑफलाइन पेरोल नॉन सैलरी बिल एप्ली प्रिपरेशन पड़े पाकल वांग वीडियो कोल चेनले सब्सक्राइब पड़ेना सब्सक्राइब पाको पकड़क नोटिफिकेशन बिल आइकन क्लिक पड़ी अल सेलेक्ट पाको फ्यूचर वेक वीडियो नोटिफिकेशन वो पेरोल 2016 फोल्डर ऑफलाइन पेरोल सॉफ्टवेयर फोल्डर ओपन पड़े इत फोल्डर नरिया फाइल्स सपोर्ट पड़कून बैकग्राउंड फाइल्स आलरे प्रिपरेशन पड़ फाइल्स एआरआरपे अरियर पे 10 इत फाइल क्लिक पड़े अडया नरीमुखम फाइल लागिन पेज ओपन आगे पासवर्ड एनआईसी टाइप एंटर कोटोना मंत वो तुर एंटर कोना इयर को वो तुर एंटर कोना इत पेरोल सॉफ्टवेयर ओपन आईडो प्रेस एनी की कमांड उंगे कीबोर्ड एदावद वर की प्रेस पनला अभी माउस एंगयावद क्लिक पनला इप्पो इंदा सॉफ्टवेयर रेडी आयिडुच्चु मेले एड़ मेनुस आइटम इरुक्कु ओवरु मेनुले एन्नेन्ना इरुक्किन्रदा नींगा फॉलो पण्णिक्कोंग एंट्री मास्टर अड्मिनिस्ट्रेटर रिपोर्ट व्यू हेल्प सिस्टम मेनुस एल्लाम इरुक्कुम नॉन सैलरी बिल ईबी बिल एप्पडी प्रिपरेशन पण्रदु पार्क्कलाम फर्स्ट इरुक्कक्कूडिय एंट्री मेनुवै क्लिक पण्रेन अदुल नॉन सैलरी बिल नु इरुक्कुम अदै क्लिक पण्रेन और विंडो ओपन आगे नॉन सैलरी बिल रेडी पड़ मुडियो विंडो टापल बिल टाइप पकत्तुल और बॉक्स अंद बॉक्स एरो अंद एरो क्लिक पड़े नॉन सैलरी आइटम्स एल्ला लिस्ट ओपन आगे कंटिजेंसी क्लिक पड़ला कंटिजेंसी सेलेक्ट पड़ पिरगु कीबोर्ड एंटर की प्रेस पड़ूंग डिपि कोड आप्शन उंग इबी बिलुकान डिपि कोड ओपन आगे अब मुझे सरी पाको अब अंत बॉक्स एरो क्लिक पड़े डिपि कोडो सेलेक्ट पाको कंटिजेंसी सेलेक्ट पड़ पे एंटर को डिपि आप्शन उंग डिपि कोड अब तुरंत एंटर को एंटर को बिल नंबर एडिट बॉक्स कर्सर ब्लिंक अंदर बिल नंबर को बिल नंबर ना 100 टाइप पनी एंटर को बिल सीरियल नंबर पोगिडो अंदर टाइप पड़े अत इन फेवरेट ऑफ एडिट बॉक्स माउस क्लिक पड़े हेड मास्टर टाइप पड़ी हेचमो अकाउंट पण वो हेड मास्टर टाइप पड़े अदावद स्कूल इलाम मत इंस्टिट्यूटा ड्राइंग ऑफिसर यारो अगे पोस्टिंग अगर टाइप पड़नों टाइप पड़े एंटर कोना प्रांच कोड वो उवटतुक्त एमआईसीआर कोडो टाइप पड़ो ना पुदुकोट स्टेट बैंक आफ इंडिया एमआईसीआर कोड इनवो ना टाइप पड़े प्रांच कोड पड़े एंटर कोना बैंक एन मावटों की शो आगे आटोमेटिका अड़ता अकाउंट नंबर एडिट बॉक्स माउस क्लिक पड़े ड्राइंग ऑफिसरो बैंक अकाउंट नंबर टाइप पड़ो नान ड्राइंग ऑफिसरो अकाउंट नंबर टाइप पड़ी करें बैंक अकाउंट नंबर टाइप पड़े एंटर कोना लेजर नंबर वो तुर एंटर कोना बिल डेट वो तुर एंटर कोना क्रास अमौंट वो इतना एव्वलव अमौंटो टाइप पड़ो ऑफलाइन पेबल को मैक्सिमम नहीं एंटर कोई सब इतना मटम माउस क्लिक पड़े मादी இப்போ 6530 ரூபா நான் டைப் பண்ணிக்கிறேன் கிராஸ்ல என்டர் கொடுக்கிறேன் டிடக்ஷன் எடிட் பாக்ஸ்ல கர்சர் வரும் திரும்ப என்டர் கொடுக்கும்போது பில் நெட் அமௌண்ட் காமிக்கும் கிராஸ்ல எவ்வளவு டைப் பண்ணமோ அதே பில் நெட்லயும் வந்திருக்கணும் அதுக்கு அப்புறம் கீழ சேவ் பட்டன் இருக்கு அதை கிளிக் பண்ணலாம் தவறான முறையில் என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா டெலீட் இருக்கு டெலீட்ட கொடுத்துக்கலாம் இந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணனும்னாலும் க்ளோஸ் பட்டனை கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம் இப்போ எல்லாமே நான் சரியா என்ட்ரி பண்ணிருக்கேன் நான் சேவ் பட்டனை கிளிக் பண்றேன்
இப்போ ப்ரிப்பேர் பண்ண பில் சேவ் ஆயிடுச்சு. க்ளோஸ் பட்டனை கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன் இந்த விண்டோவை. மேலே அட்மினிஸ்ட்ரேட்டர் மெனுவை கிளிக் பண்ணிவிட்டு இண்டெக்ஸிங் என்பதை கிளிக் பண்ணுறேன். இந்த இண்டெக்ஸிங்கை ஒன்று அல்லது ரெண்டு முறை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ரிப்போர்ட் என்ற மெனுவை கிளிக் பண்ணிவிட்டு இசிஎஸ் நான் சேலரி பில்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணலாம். அடுத்து ஓப்பன் ஆன சின்ன விண்டோவில் பில் நம்பர் கேட்கும், இதில் 100 டைப் பண்ணி என்டர் கொடுக்குறேன். இந்த விண்டோவில் கீழே பிரிண்ட் ப்ரிவியூ ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். டைரெக்டாக பிரிண்டரில் கனெக்ட் பண்ணும்போது பிரிண்ட் கொடுத்தா பிரிண்ட் ஆகும். வியூ என்பதை நான் கிளிக் பண்ணுறேன். ரிப்போர்ட் ஜென்ரேட்டன்னு வருது. கீழே ஓகே இருக்குது, ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போது நான் சேலரி இபி பில் க்ரியேட் ஆகிடுச்சு. இதில் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சிஸ்டம் மெனுவை கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸிட் என்பது கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃப்லைன் பேரோல் சாஃப்ட்வேர்லேருந்து வெளியில் வந்துடுவோம். இப்போது சோர்ஸ் ஃபைல் எல்லாமே இருக்கும். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்ல, நிறைய ஃபைல்ஸ் எல்லாம் இருக்கும்னு சொன்னேன்ல, அந்த இடத்துக்கு வந்துடும். டவுன் பண்ணி, அதாவது ஸ்க்ரோல் பண்ணி இசிஎஸ் 100 என்ற நோட் பேட் ஃபைல் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி ஒரு முறை வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த நோட் பேட் ஃபைலை க்ளோஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் இந்த ஃபோல்டரில் ஸ்க்ரோல் பண்ணி உங்கள் டிஓ கோடு பக்கத்தில் 100 போட்டிருக்கோம், அப்புறம் புள்ளி வச்சு என்இஎஸ் அதாவது நான் சேலரி என்ற நேமில் இன்னொரு ஃபைல் இருக்கும், அதை சர்ச் பண்ணுங்கள். இந்த டாட் என்இஎஸ் ஃபைல் நம்ம கம்ப்யூட்டரில் ஓப்பன் ஆகாது, ட்ரெஷரியில் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். அதனால் இப்போது ரெண்டு ஃபைல் சர்ச் பண்ணியிருக்கோம், ரெண்டுமே காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ண ரெண்டு ஃபைலையுமே கம்ப்யூட்டரில் ஏதாவது ஒரு இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு ஃபைலில் இசிஎஸ் 100 என்ற ஃபைலை ஓப்பன் பண்ணி உங்கள் கம்ப்யூட்டர் வழியாக ப்ரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இன்னொரு ஃபைல் உங்கள் டிஓ கோட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு 100 முடிஞ்சு டாட் என்இஎஸ் என்ற ஃபைலை சிடியில் காப்பி பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் தான் டெலிஃபோன் பில்லும் க்ரியேட் பண்ணணும். இதுபோல் ஒவ்வொரு நான் சேலரி பில் ப்ரிப்ரேஷன் பண்ணும்பொழுது டிபி கோட் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதுவரையும் நான் சேலரி பில் டைப்பில் இபி பில் எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறது என்பதை ஆஃப்லைன் பேரோல் சாஃப்ட்வேர் வழியாக பார்த்தோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய இமெயில் ஐடி மொபைல் நம்பர் இருக்கும், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.